वेलकम स्टूडेंट्स इंत पाकपो अना लवन अकोटेंस यूनिट सिक्स सब्सिडरी बुक वन पातकटो टाइप्स ऑफ सब्सिडरी बुक्स पाकल टाइप सब्सिडरी बुक अब पाकपो ओकेवा ना इंट्रोडक्शन सुनमारे पल विधान सब्सिडरी बुक सुनमारे पर्चे बुक सेल्स बुक पर्चे रिटर्न बुक सेल्स रिटर्न बुक बिल्स रिसीवेबल बुक बिल्स पेएबल बुक जनरल प्रॉपर अब कैश ट्रांसैक्शन एल्दे कैश बुक कैश बुक सब्सिडरी बुक टू अड़ यूनिट ना पढ़ के पोम इंत सब्सिडरी बुक पढ़ा पांग दि नंबर ऑफ सब्सिडरी बुक्स मे वेरी अकॉर्डिंग टू रिक्वायरमेंट्स ऑफ ईच बिजनेस वो बिजन मारे अंत बिजन अगर नंबर ऑफ सब्सिडरी बुक नम्बर यूस पड़ी के अब सब्सिडरी बुक डिफ्रेंशिएट पर्चेसा पर्चे ट्रांसक्शन मटा ये क्रेडिट पर्चे मटा सेल्स अपना क्रेडिट सेल्स मटा सो अदार इतना वोर विद्यासमें बेस्ड ऑन दि नेचर ऑफ बिजनेस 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 नेचर अब नम्बर सब्जेक्ट बुक देवप्र सब्जेक्ट बुक यूस पड़ी चलिए अंड दि वैल्यू ऑफ ट्रांसक्शन अद मट नम्बर वैल्यू ऑफ ट्रांसक्शन अब कुान शॉर्ट वैल्यूम कमियान वैल्यू लेसर वैल्यू वैल्यूम बिजनेस वो मारे सब्सिडरी जेनरल आना नाम वो लार्ज बिजनेस पड़ो अब बिग बिजनेस पड़ोना लार्ज स्केल बिजनेस पड़ोना नम इतमी नंबर ऑफ सब्सिडरी बुक यूस पड़ी ऐसा अब ईसिया पर्चे सेल्स दि फॉलोइंग सब्सिडरी बुक्स आर मेंटेन्ड सब्सिडरी बुक मेंटेन पड़ा पांग ट्रांसैक्शन फर्स्ट को बाहर कैश ट्रांसैक्शन कैश बुक मेंटेन पड़ा कैश ट्रांसैक्शन कैश बुक मटा मेन पड़ा इे क्रेडिट ट्रांसैक्शन पल विधान बुक यूस पड़ो कैश बुक कैश ट्रांसैक्शन एलिए कैश बुक एंटर आयो क्रेडिट ट्रांसैक्शन इतमी पल विधान बुक नम्बर एंटर पड़ रोम पर्चे बुक सेल्स बुक पर्चे रिटर्न बुक सेल्स रिटर्न बुक पाती क्रेडिट ट्रांसैक्शन मैं कैश ट्रांसैक्शन रिकार्डे पड़ मटो ओकेवा पाती क्रेडिट ट्रांसैक्शन बुक रिकार्ड पड़ोन पांगे पर्चे बुक पर्चे रिटर्न बुक सेल्स बुक सेल्स रिटर्न बुक बिल्स रिसीवेबल बुक बिल्स पेएबल बुक अंड जनरल प्रॉपर इतमी पल विधान बुक नम्बर यूस पड़ रोम सो उन्होंने एक्सप्लेन पड़ी पाकल पांग फर्स्ट पॉइंट सब्सिडियरी बुक फॉर एंटरिंग कैश ट्रांसैक्शन पाती कैश बुक एंटर आयु कैश ट्रांसैक्शन कैश बुक एंटर आल दि कैश ट्रांसैक्शन एंटर्ड इनटू दि कैश बुक एल कैश ट्रांसैक्शन कैश बुक एंटर आयो ओकेवा अत सेकंड वन कैश बुक पाती कैश बुक अब और नालु विधान कैश बुक अब सिंगल कॉलम कैश बुक अलग सिंपल कॉलम कैश बुक सिंगल कॉलम कैश बुक और सिंपल कॉलम कैश बुक अब सेकंड वन पाती डबल कॉलम कैश बुक डबल कॉलम कैश बुक थर्ड वन थ्री कॉलम कैश बुक और ट्रिपल कॉलम कैश बुक फोर्थ वन पाती पेटी कैश बुक अब कैश बुक फोर अड़ यूनिट पड़ी के ओके मतलब पारें ना सुन कैश बुक नम्बर फोर डिवेड पड़ला उन्हें अब सिंगल कॉलम कैश बुक और सिंपल कॉलम कैश बुक इन्होंने वह डबल कॉलम कैश बुक मूनव थ्री कॉलम कैश बुक और ट्रिपल कॉलम कैश बुक फोर्थ वन पेटी कैश बुक अब कैश बुक नम्बर नाला प्रिकल क्रेडिट ट्रांसैक्शन दाकाम वो सो सेकंड पॉइंट पारें सब्सिडरी बुक आलसो उन्होंने स्पेशल जर्नल उन्होंने कोशन पारें सब्सिडरी बुक वो इन पेड़ा स्पेशल जर्नल समटे स्पेशल जर्नल कोशन कटें फॉर एंटरिंग नॉन कैश ट्रांसैक्शन इतना नॉन कैश ट्रांसैक्शन मटा रिकार्ड पड़ो ओकेवा अब कैश संबंध पड़ा ट्रांसैक्शन मटा रिकार्ड पड़ो ओकेवा अड़े पर पर्चे बुक पाक पर्चे बुक और पर्चे जर्नल इतव पर्चे बुक अलग पर्चे जर्नल पर्चे बुक आलसो नोन एस पर्चे जर्नल या फॉर रिकॉर्डिंग ओनली क्रेडिट पर्चे ऑफ गुड्स इन इन विच दि ट्रेडर डीटेल्स पड़वा ओनली क्रेडिट पर्चे मटा रिकार्ड पड़वा ट्रेडर डीटेल यार पर्चे पड़ो नेम मटा वेमे एंर ट्रेडर ट्रेडर व्यापारी नम्बर पुरल वांगनमो नेम मटा मैं पारें पर्चे बुक और पर्चे जर्नल फॉर रिकॉर्डिंग ओनली क्रेडिट पर्चेस ऑफ गुड्स इन इन विच दि ट्रेडर डीटेल्स
அதில் என்ன பண்ணுவாங்க ட்ரேடட் டீல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. எந்த ட்ரேடர்கிட்ட நம்ம டீல் பண்ணி கிரெடிட் பர்ச்சேஸ் பண்ணமோ அந்த ட்ரேடோட நேம் மட்டும் தான் இருக்கும். ஸோ இதுதான் பர்ச்சேஸ் புக். பார்த்தீங்க பர்ச்சேஸ் புக்கில் எதை ரெக்கார்ட் பண்ணுவோம்னாக்க ஓன்லி ஃபார் கிரெடிட் பர்ச்சேஸ். பர்ச்சேஸ் புக்கில் எதை என்ட்ரு பண்ணுவோம், கிரெடிட் பர்ச்சேஸ் மட்டும் தான் என்ட்ரு பண்ணுவோம். கிரெடிட் பர்ச்சேஸ் ஆர் என்டர்ட் இன்டு தி பர்ச்சேஸ் புக், கேஷ் பர்ச்சேஸ் நாட் என்டர்ட் இன்டு தி பர்ச்சேஸ் புக். கேஷ் பர்ச்சேஸ் நாட் என்டர்ட் இன்டு தி கேஷ் புக், கேஷ் புக்கில் என்ட்ரு பண்ண மாட்டோம் மைண்டில் வச்சுங்க. அதுவும் குட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும் தான் என்ட்ரு பண்ணியிருப்போம். இதே ஒரு ஃபர்னிச்சர் பர்ச்சேஸ் பண்ணாலோ இல்லை மெஷினரி பர்ச்சேஸ் பண்ணாலோ எந்த அசட் பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்ம பர்ச்சேஸ் புக்கில் என்ட்ரு பண்ணக்கூடாது. ஓன்லி ஃபார் குட்ஸ் பர்ச்சேஸ் இருக்குது மைண்டில் வச்சுங்க. ஒன்றோட கொஸ்டின் இருக்குது, குட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம பர்ச்சேஸ் புக்கில் எழுதணும். நம்ம எந்த ஒரு அசட்டு பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்ம பர்ச்சேஸ் புக்கில் எழுதக்கூடாதுன்னு நம்ம வச்சுக்கிங்க. அடுத்த பி பாருங்கள், சேல்ஸ் புக். அதே போல் தான், ஆர் சேல்ஸ் லெஜர் அப்படின்னு சொல்லணும். சேல்ஸ் புக் ஆல்சோ நோன் அஸ் சேல்ஸ் லெஜர் ஃபார் ரெக்கார்டிங் ஓன்லி கிரெடிட் சேல்ஸ் ஆஃப் குட்ஸ் டீல்ட் இன் பை தி ட்ரேடர். இதில் வந்து கிரெடிட் சேல்ஸ் மட்டும் தான் எழுதுவோம். எந்த ட்ரேடர்கிட்ட நம்ம சேல்ஸ் பண்ணமோ அந்த ட்ரேடரோட நேம் மட்டும் தான் டீல் பண்ணுவோம், அவர் பேர் மட்டும் நம்ம எழுதுவோம். நான் ஏமா வச்சுங்க, சேல்ஸ் புக் ஓன்லி ரெக்கார்டட் ஃபார் தி கிரெடிட் சேல்ஸ் டீல் டு ஓன்லி ஃபார் தி ட்ரேடர் அப்படின்னு சொல்லியிருக்குது. அண்ட் அந்த ட்ரேடரோட நேம் மட்டும் தான் நம்ம எழுதுவோம். ஸோ கிரெடிட் சேல்ஸ் மட்டும் எழுதுவோம். கேஷ் சேல்ஸ் நாட் ரெக்கார்டட் இன் டு தி கேஷ் சேல்ஸ் புக். கேஷ் சேல்ஸ் வந்து நம்ம வந்து சேல்ஸ் புக்கில் ரெக்கார்ட் பண்ண மாட்டோம், இது கேஷ் புக்கில் மட்டும் ரெக்கார்ட் பண்ணுவோம். ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தேர்ட் பாருங்கள், பர்ச்சேஸ் ரிட்டர்ன் ஆர் ரிட்டர்ன்ஸ். ரிட்டர்ன் அவுட்வேர்ட் புக்குன்னு சொல்லுது, பர்ச்சேஸ் ரிட்டர்ன்ஸ் ஆர் ரிட்டர்ன் அவுட்வேர்ட் புக். பர்ச்சேஸ் ரிட்டர்ன்ஸ் ஆல்சோ நோன் அஸ் பர்ச்சேஸ் ரிட்டர்ன் அவுட்வேர்ட் புக்குன்னு சொல்கிறது. பர்ச்சேஸ் ரிட்டர்ன் புக் ஆர் ரிட்டர்ன் அவுட்வேர்ட் புக். ஏன் அது ரிட்டர்ன் அவுட்வேர்ட்னு சொல்கிறேன்னாக்க, பர்ச்சேஸ் பண்ண குட்ஸை ரிட்டர்ன் பண்ணும்போது குட்ஸ்னா அது கோஸ் அவுட்டு தான். ஸோ அதனால் அவுட்வேர்ட் புக்குன்னு சொல்கிறது, ரிட்டர்ன் அவுட்வேர்ட்ஸ் குட்ஸ் புக்குன்னு சொல்கிறது. ஸோ இதனால் என்னது, நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், அந்த குட்ஸ் வந்து டேமேஜ் ஆகிட்டாலோ இல்லை மற்ற எதுவும் ப்ராப்ளம் ஆகிட்டாலோ நம்ம ஆர்டர் பண்ண குட்ஸ் வராமல் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், குட்ஸை ரிட்டர்ன் பண்ணி நம்மளுடைய சப்ளையருக்கு அனுப்பிடலாம், அதாவது நம்மளுடைய கிரெடிட்டாருக்கே அனுப்பிடலாம். அதுக்கு பிறகு என்னது, பர்ச்சேஸ் ரிட்டர்ன் புக்குன்னு பேர். ஃபார் ரெக்கார்டிங் ரிட்டர்ன்ஸ் ஆஃப் குட்ஸ் பர்ச்சேஸ்டு பை தி ட்ரேடர் ஃபார் விச் நோ கேஸ் இஸ் இம்மிடியட்லி ரிசீவ்டு. நம்ம வந்து குட்ஸை வந்து ரிட்டர்ன் பண்ணுறோம் யாருக்கு அப்படின்னா, ட்ரேடருக்கு ரிட்டர்ன் பண்ணுறோம், பர்ச்சேஸ் பண்ண குட்ஸை ரிட்டர்ன் பண்ணிடுறோம். ஆனால் கேஸ் வந்து இம்மிடியட் நம்ம ரிசீவ் பண்ணுறதில்ல. அது மாதிரி சூழ்நிலை என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, நம்ம பர்ச்சேஸ் ரிட்டர்ன் புக் ஆர் ரிட்டர்ன் அவுட்வேர்ட் புக்கில் நம்ம என்ட்ரு பண்ணுறோம். பர்ச்சேஸ் ரிட்டர்ன்ஸ் புக் ஆல்சோ நோன் அஸ் ரிட்டர்ன் அவுட்வேர்ட் புக்கு, நோட் பண்ணிக்கிங்க. அடுத்து சேல்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஆர் ரிட்டர்ன்ஸ் இன்வேர்ட் புக்குன்னு சொல்கிறது, சேல்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஆர் ரிட்டர்ன் இன்வேர்ட் புக். சேல்ஸ் ரிட்டர்னாக்க நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம், நம்ம கஸ்டமருக்கு அதாவது நம்மளோட டெக்டாஸுக்கு அவங்க குட்ஸ் டேமேஜாக இருக்கலாம், இல்லை ஆர்டர் பண்ண குட்ஸுக்கு இல்லாமல் வேறு குட்ஸ் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கலாம், அவங்க வந்து குட்ஸை ரிட்டர்ன் பண்ணி நமக்கே அனுப்பிடுவாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் என்னது, சேல்ஸ் ரிட்டர்ன் பேர், அல்லது ரிட்டர்ன் இன்வேர்ட்னு சொல்கிறது. ஏன் அப்படின்னாக்க, குட்ஸை நம்ம அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கோம் கஸ்டமருக்கு, அவங்களுக்கு அவங்க குட்ஸை ரிட்டர்ன் பண்ணி நமக்கு உள்ள அனுப்புறதுனால குட்ஸ்னா அது இன்வேர்ட் உள்ளே தான் வருது. குட்ஸ் வந்து கம்ஸ் இன் இன்வேர்ட் உள்ளே தான் வருது. ஸோ அதுக்கு ரிட்டர்ன் இன்வேர்ட் புக்குன்னு ஒரு பேர் இருக்குது. சேல்ஸ் ரிட்டர்ன் புக் ஆல்சோ நோன் அஸ் ரிட்டர்ன் இன்வேர்ட் புக்கு, மைண்டில் வச்சுக்கிங்க. இது என்ன மீனிங் அப்படின்னாக்க, ஃபார் ரெக்கார்டிங் தி குட்ஸ் ரிட்டர்ன்ட் அவுட் ஆஃப் ப்ரீவியஸ் சேல் பை கஸ்டமர்ஸ் ஃபார் விச் நோ கேஷ் இஸ் இம்மிடியட்லி பெய்டு. குட்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆகி நமக்கு வந்துருச்சு, ஆனால் நம்ம கேஷ் வந்து இம்மிடியட்டாக கொடுக்கல அப்படின்னாக்க நம்ம என்ன பண்ணணும்னாக்க, இந்த சேல்ஸ் ரிட்டர்ன் புக்கில் என்ட்ரு பண்ணணும்னு சொல்லியிருக்குது. அடுத்து பாருங்கள், பில்ஸ் ரிசீவபிள் புக். அடுத்தது பில்ஸ் ரிசீவபிள் புக் அப்படின்னாக்க பாருங்கள், டு ரெக்கார்ட் பில்ஸ் ட்ரான் ஆர் ப்ராமிசரி நோட் ரிசீவ்டு. நம்ம பில்ஸ் வந்து நம்ம எழுதினாலோ அல்லது ப்ராமிசரி நோட்டு நம்ம ரிசீவ் பண்ணாலோ நம்ம வந்து இந்த பில்ஸ் ரிசீவபிள் புக்கில் எழுதணும். இதுக்கெல்லாம் நமக்கு சம் கிடையாது. இந்த ஃபஸ்ட்டு உள்ள ஃபோர் பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம சம் செய்ய போகிறோம் பாருங்கள். அடுத்து பில்ஸ் பேயபிள் புக்குனாக்க, டு ரெக்கார்ட் பில்ஸ் அக்செப்டட் ஆர் ப்ராமிசரி நோட்டு கிவன். நம்ம பில்ஸ் அக்செப்ட் பண்ணியிருந்தாலும் ப்ராமிசரி நோட்டு கொடுத்துருந்தாலும் பில்ஸ் பேயபிள் புக் ஆயிரும். அது பில்ஸ் ரிசீவபிள் புக்குனாக்க, நம்ம வந்து இப்போ சேல்ஸ் பண்ணியிருக்கோம், நம்ம வந்து இன்னும் இப்போ நம்மளோட கஸ்டமர் வந்து பில்லு தரது நம்ம அக்செப்ட் பண்ணியிருந்தோம்னாக்க அது வந்து பில்ஸ் ரிசீவ் புக் அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா, நம்ம வந்து ரிசீவ் பண்ணியிருக்குது அவர் பேர் நம்ம பில்லு வந்து ட்ரான் பண்ண நம்ம எழுதியிருப்போம், எழுதி அவர்கிட்ட சைன் பண்ணி நம்ம வாங்கியிருப்போம். ஸோ அதான் பில்ஸ் ரிசீவ் புக்குன்னு சொல்கிறது. பில்ஸ் பேயபிள் புக் அப்படின்னாக்க, நம்ம என்ன பண்ணோம்னாக்கா, நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் குட்ஸு க்ரெடிட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், நம்ம பில்லு எழுதி அவருக்கு அக்செப்ட் பண்ணி கொடுக்குறோம், பில் அவர் எழுதுகிற பில்லுக்கு நம்ம அக்செப்ட் கொடுக்குறோம். இது மாதிரி தான் பில்ஸ் பேயபிள் புக் அப்படிங்கிறது. இதை ப்ராமிசரி நோட் கிவ்வன்னு சொல்லலாம்னு சொல்லியிருக்குது. அடுத்து ஜேர்னல் ப்ராப்பர் என்னென்னு பாருங்கள். தி ஜேர்னல் ப்ராப்பர்
அதாவது ஜென்ரல் ஜேர்னல் ஆர் ஆல் பர்பஸ் ஜேர்னல்ஸ் டு ரெக்கார்ட் ட்ரான்சாக்ஷன்ஸ் விச் டு நாட் ஃபைண்ட் ஏ பிளேஸ் இன் தி எபவ் செவன் சப்ஜெக்ட் புக்கு. இந்த ஏழு சப்ஜெக்ட் புக்குலையும் இருக்கக்கூடிய ஏழு சப்ஜெக்ட் புக்குலையும் என்ட்ரு பண்ண முடியலைனாக்க பேலன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த அசட் பர்ச்சேஸ் பண்ணுறது இதெல்லாம். ஸோ அது மாதிரி உள்ள ஐட்டத்தை மட்டும் இந்த ஸ்பெஷல் அது ஜேர்னல் ப்ராப்பரில் என்ட்ரு பண்ணுறது பேர் தான் ஜேர்னல் ப்ராப்பர்னு சொல்லியிருக்கு உங்களுக்கு. ஓகேவா, இந்த இப்போ ஏற்கனவே உள்ள செவன் இப்போ கிரெடிட்டுக்கு நம்ம வந்து ஒரு அசட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்னாக்க அதை நம்ம வந்து கேஷ் புக்குலேயோ இல்லை மற்ற எந்த புக்குலையுமே நம்ம என்ட்ரு பண்ண முடியாது. கிரெடிட்டு ஒரு அசட்டை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. இதே கேஷில் பர்ச்சேஸ் பண்ணால் கூட கேஷ் புக்கில் என்ட்ரு பண்ணிக்கலாம். ஆனால் வந்துட்டு கிரெடிட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா எந்த ஒரு புக்குலையுமே நம்ம என்ட்ரு பண்ண முடியாது ஏற்கனவே உள்ள செவன் புக்கில். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாக்க ஜேர்னல் ப்ராப்பர்லாம் என்ட்ரு பண்ணணும்னு சொல்லியிருக்கு. பாருங்கள், தி ஜென்ரல் ஜேர்னல், இது வந்து ஜென்ரல் ஜேர்னல் சொல்லலாம், இது வந்து ஜென்ரல் பொதுவான ஜேர்னல் சொல்லலாம். ஆர் ஆல் பர்பஸ் ஜேர்னல் அப்படின்னா ஆல் பர்பஸ் ஜேர்னல் சொல்லலாம். டு ரெக்கார்ட் ட்ரான்சாக்ஷன்ஸ் விச் டு நாட் ஃபைண்ட் ஏ பிளேஸ் இன் தி எபவ் செவன் சப்ஜெக்ட் புக்ஸ். ஏற்கனவே உள்ள செவன் சப்ஜெக்ட் புக்கில் என்ட்ரு பண்ண முடியாட்டி அதை நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்க இந்த ஜேர்னல் ப்ராப்பரில் என்ட்ரு பண்ணலாம். இதில் வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்க பாட் ஃபர்னிச்சர் ஆர் பாட் மெஷினரி ஆர் பாட் பில்டிங் ஃபார் கிரெடிட்டு நம்ம பண்ணி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் ஒரு அசட்டை, அப்போ நிச்சயமாக எங்கே நம்ம என்ட்ரு பண்ணணாக்க ஜேர்னல் ப்ராப்பரில் தான் என்ட்ரு பண்ணணும். இவ்வளோ தான், இதுதான் சப்ஜெக்ட் புக்கோட டைப்ஸு, அதோடய மீனிங் பார்த்தாச்சு. ஸோ இது நல்லா படித்து பார்த்துங்க. இது மாதிரி தான் உங்களுக்கு வந்து க்வெஸ்சன்ஸ் கேட்பாங்க. தேங்க்யூ.